गाड़ी उन्हें आइडिया तरफ இது ஒரு ஆங்கிள் எடு இப்படி கேட்குற மாதிரி ஒன்று இப்படி கேட்குற மாதிரி அண்ணா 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 கொஞ்சம் பின்னாடிண்ணா அவர் தெரிய வேண்டாம் அந்த அக்கா தலைவர் கேட்குற மாதிரி கரண்ட் வர ஆஃப் பண்ணி படம் தான் இந்த தண்ணீர் ஆச்சுன்னா எடுத்தியா இவர் கட்டு தானே லெஃப்ட்ல கட் ஆயிட்டார்ல வாய்ப்பு இருக்கும் திருப்பி உள்ள போகாம கொஞ்சம் சீல் பண்ணலாம் இனி மறுபடியும் ஏன்னா மறுபடியும் 2 நாள் மழை இருக்குமா நீங்க எல்லாம் வெக்கேட் பண்ணி மேல ஏதாவது இருக்கிறதுக்கு தான் வழி பார்க்கணும் நீங்க ஷிஃப்ட் பண்ணி இவங்க மோட்டர் ஆன் பண்ணி ஆஃப் வச்சு தானே மோட்டர் போட்டுருக்கீங்களா ஓடுதா எங்க ஓடுது பாரு அங்கே தான் பார்த்தேன் போய் ஆன் பண்ணிட்டாங்க பாரு